இன்றையமானவன் நாளைய மன்னவன் நேற்றினை இருக்கிறது. சளி தொந்தரவு என்பது அனைவருக்கும் ஏற்படும் பொதுவான பிரச்சனை. இது வைரஸ் எனப்படும் நுண்ணுயிர் பாதிப்பால் வருகிறது. தொற்று கிருமிகளால் பாதிப்பு ஏற்படும் போது அந்த கிருமிகளுக்கு எதிராக நம் உடலில் உள்ள நோய் எதிர்ப்பணுக்கள் எதிர்ப்பு சக்தியை வளர்த்துவிடும். ஆனால் ஒரு முறை ஒரு தொற்று கிருமிகளால் ஏற்படும் பாதிப்பு மீண்டும் மீண்டும் வராது. ஆனால் சளியை உண்டாக்கும் வைரஸில் நூற்றுக்கணக்கான வகைகள் உள்ளன. ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு வகையான வைரஸ் பாதிப்பால் சளி தொந்தரவு ஏற்படும். இதனால் நம் உடம்பினால் எல்லா வைரஸிற்கும் எதிராக நோய் எதிர்ப்படுவதற்கான உருவாக்க முடிவதில்லை. மத்திய அரசின் நோய் தடுப்பு மற்றும் முன்னெச்சரிக்கை மையம் CDC, அதாவது சென்டர் ஆஃப் டிசீஸ் கண்ட்ரோல் அண்ட் பிரிவென்ஷன் வெளியிட்டுள்ளது. அறிக்கையின்படி பெரியவர்களுக்கு ஓராண்டில் 2 அல்லது 3 முறை, குழந்தைகளுக்கு அதிகபட்சமாக 12 முறை சளி தொந்தரவு ஏற்படும். வைரஸ் தொற்றினால் ஏற்படும் சளி பிரச்சனை பாதித்த ஒருவரிடமிருந்து மற்றொருவருக்கு பரவும் தன்மை கொண்டது. காற்றின் மூலமாக பரவக்கூடிய வைரஸ் கிருமி பாதித்தவர் தும்பும்போது இருமும் பொழுதும் வெளிப்படும் திரவத்தின் வழியே மற்றவர்களுக்கு பரவும். பாதித்தவர் பயன்படுத்திய பொருட்களை மற்றவர்கள் பயன்படுத்தினாலும் இது பரவும். சளி தொந்தரவு இருக்கும் சமயங்களில் 2ஆம் நிலை சளி தொந்தரவின் அறிகுறிகள்: காய்ந்த வறண்ட தொண்டை, இருமல், லேசான காய்ச்சல், தும்மல், குரலில் மாற்றம், உதடு வருந்துதல், தசைகளில் வலி, நடுக்கம், பலவீனம், பசியின்மை போன்றவை பொதுவான அறிகுறிகள். 6 வயதிற்கு உட்பட்ட குழந்தைகள், முதியவர்கள், நோய் எதிர்ப்பு சக்தி இல்லாதவர்கள், புகைப்பிடித்தவர்களுக்கு வைரஸ் ஏற்படும் அதிகபட்சம் அபாயம் உள்ளது. வைரஸினால் ஏற்படும் சளி தொந்தரவிற்கு இதுவரை எந்த தடுப்பு மருந்தும் இல்லை. பாதித்த ஒருவர் இரும்பும்போதும் தும்பும்போதும் மூக்கு மற்றும் வாயை மூடிக்கொள்ள வேண்டும். தாங்கள் பயன்படுத்தும் பொருட்களை தனியாக வைத்துக்கொள்வது மற்றவர்களுக்கு தொற்று பரவாமல் இருக்க உதவும். எளிதில் செரிமானம் ஆகக்கூடிய சத்தான உணவுகளை சீரான இடைவெளியில் சாப்பிட வேண்டும். பழச்சாறு, காய்கறி இது போன்ற அனைத்து உடலுக்கு உறுதியான பொருட்களை நாம் சாப்பிடுவதனால் சளி மற்றும் இருமலில் இருந்து நம்மளால் காத்து கொள்ள முடியும்.